அப்படி தான் லாஸ்ட் மேட்ச்சில் பண்ணாங்க, ஒன்றும் உருப்படியாக இல்லை, கொண்டு போய் சொருகிட்டாங்க. அவன் கூடலாம் விளையாடுது எனக்கு யார் கூட விளையாடுது முடியலடா இப்போல்லாம். நம்ம யாரும் டீமோட இன்ட்ரெஸ்ட் விளாண்டதான் எடுக்க இருக்குது. மாட்டாங்க இதுக்கு முன்ன மாதிரி. இல்லடா இதுக்கு முன்ன மாதிரி விளையாடுறது இல்லடா நல்லா இன்ட்ரெஸ்ட். ம். அது இல்லை, எல்லாம் வைப்பருக்கு வந்து கையில் தோத்துருவானுங்க. அடிபட்டுருக்கு. ஆஹா குதிரா. ம். அதனால அவனால் மாடி மேலே விளாட முடியாது. நல்லா மூக்கு மூட்டை குடிச்சிட்டு ராக்கெட்டு சார் வானத்தில் விடாமல் கையிலே வச்சுருந்துருக்காரு. எப்போ? நியூ இயர் அப்போ. நியூ இயரா? ஆமாம், நியூ இயர்க்கில் நல்லா மூக்கு மூட்டை குடிச்சிட்டு என்ன பண்ணுறோங்கிறது தெரியாமல் மரணம் போதையில் இருந்திருக்காப்புல. ஆக்சிடென்ட்டா? ஆஹா, ஆக்சிடெண்ட்லாம் இல்லை. பாம்பு வெடிச்சிருந்தாரா? ஆமாம், ராக்கெட்டை வானத்தில் விட்ற போல் கையிலேயே பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அது கையிலேயே வெடிச்சிருச்சு, அது வெடிச்சிருச்சு. ஆ ஒரு ஸ்குவாட் வருது. பார்த்துருக்கேன். ஸ்குவாடெல்லாம் இல்லை டீம். அதான். எங்க? அப்பார்ட்மெண்ட்ஸில் இறங்கியிருக்கான். இங்கே தானே இருக்கான். இருக்கட்டும். ஒரே ஒரு ஆட்டோமேட்டிக் கண்ணு கட்சி தானே செத்துரும். இந்த நேடி தான் மேலே எத்தினவன். நேடியில். அவ்வளோதான். என்னடாச்சு? நீ அவன் எங்கே போய் நாக் அவுட் உட்காந்துருந்த? பண்ணியிருக்கான். ஃப்ரெண்டு என்ன நாக் அவுட் பண்ணியிருக்கான். அவன் இங்கே வந்துட்டேன். இல்லை, எனக்குல இல்லைங்க. சீக்கிரமா வா. சீக்கிரமா வா. கண்ணு மூவ் கட்டி பண்ணாதடா, எடுத்துட்டு வா. மூவ் பண்ணாதடா, மூவ் பண்ணாத. ஹீலிங்ஸு இந்த ஆட்டோமேட்டிக் கண்ணு கட்சி தான். இல்லை, மினி தான் இருக்குன்ட்டு. ஃபுல்லாக டேமேஜ் பண்ணியிருக்கான். சாவச்சிரு. அப்படியே சாவச்சிரு. அவன் ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கான். ரீலோட் பண்ணு. ரீலோட் பண்ணு. டக்குன்னு ஏந்தி. நான் கவர் கொடுக்குறேன். இதோ ஒவ்வொரு. அவ்வளோதான். ஆமாம், ஸ்கார்பியோ மூணு என்ன கில்லு. கொக்கா. ஸ்கார்பியோவில் போய் செத்துட்டானுங்க. ஆட்டோமேட்டிக் கன் இல்லைடா. என்ன சாவச்சிருப்பேன். ஏதாவது இருக்கா? விஎஸ்எஸ் இருந்துச்சு, எடுத்துட்டேன். நைனாமா புல்லட் கொடு.
இங்கே ட்ராப் பண்ணியிருக்கேன். டேட்டு ரெண்டுமே ஸ்னைப்பர்ரா காலை கொடுமைக்கு. என்கிட்ட வாயேன். இதுக்கு தான் கூப்பிட்டியா? இன்னும் 2 பேர் இருக்கணும், எங்கே போய் தொலைஞ்சானுங்க? முடிஞ்சிச்சா அவங்களுக்கு? இல்ல இல்ல இருக்கிறாங்க. சவுண்டு வருது பாரு. எங்க உக்காண்டு இருக்கிறான் ஓரத்துல. ஃப்ரண்ட் லீட் எடுக்காத. அப்படியே ஹைட் ஆயிடுவான். ஃபுல்லா டவுன் ஃப்ளோர்ல இருக்கான். கிரவுண்ட் மட்டும் போவாது. எங்க போனாலும் பரவாயில்ல. கிரவுண்ட் போனா வச்சிருவான். எங்க ஒரு ஓரத்துல உக்காண்டு இருக்கிறாங்க 2 பேர். பார்த்து இந்த கீழே இருக்காங்களா சார்? இந்த சவுண்ட் கேக்குது. பாட்டுன்னு நினைக்கிறேன் இது. இது பாட்டு தான். ஆ நீதானா? எதுவும் வச்சுருக்கானா? 45 ஏசிபி. நைஸ், தேங்க்யூ டியூட். ஸ்கோப் ஏதாவது வச்சிருக்கேன். ம். வேற லெவல் என்ன அடிச்சிருக்கேன். M24? ஆஹா 6x கார் 98 6x. டிபி. ஓ, ஆமாம் தான் இல்லை. எவனாவது இருக்கிறானா? எங்க சவுண்ட் கேக்குது. தெரியலையே. ஒரு 2 பேர் இருக்கிறான். பாக்ஸே தர மாட்டேன். எங்க போயிருக்காங்க தெரியல. எகிரி வச்சு ஓட்டானுங்களா என்ன தெரியல. எகிரி குச்சி ஓடலாம் ஓடல. இல்லை பக்கத்தில் உட்காந்துருப்பானுங்க. சவுண்ட் மட்டும் ரொம்ப க்ளோஸ்ல கேக்குது. ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ல கேக்குது. எங்க இருக்காங்கன்னு தெரியல. இந்த இடத்துல இங்கே 2 போட்டி இருக்குல்ல. ஓகே. என்ன இருக்கு அதுல? ஸ்காரல்லும் ஏகேஎம் வச்சுருக்கான். இன்னொருத்தையும் எஸ்ட்டு. கார்னல் கொடுக்குறியா? நான் வந்து ஏகேஎம் வித் ஆமோ தரேன். இந்த நான் விஎஸ்எஸ்க்கு எடுத்துக்கிறேன் அப்போ. ஆமாம், ஃபுல்லாக ட்ராப் பண்ணிட்டேன். ரெண்டாவது
அப்போ அங்கே தான் இருப்போம், வேறு எங்கே எங்கே போகிறோம்? இருக்கிறான் பார்த்துட்டு ஒருத்தன் இங்கே இருக்கிறான் இந்த ரெட் ஹவுஸில், இன்னொருத்தன் எங்கே இருக்கான்னு தெரியல. இன்னொருத்தன் இந்த லாஸ்ட்டில் இருக்கிறான். இப்போ அவனுக்கு விஎஸ்எஸ் அடிமடம் இருக்கும். என்ன ரஷ் பண்ணுறியா என்ன? இல்லை இந்த ரெட் அபார்ட்மெண்ட் ஆக்குபை பண்ணிக்கலாம். அவனை இருக்கிறான்னு பார்ப்போம். ஏகேமும் ஏஆர் எக்ஸ்டன் பேக் இருக்குது. ஏன் ரஷ் மேக் தான் வேணும். எடுத்துக்கோங்க. உலகம் மட்டும் இருக்கிறான் பார்க்குறேன். இதோ அங்கே இருக்கிறான் லாஸ்ட் அபார்ட்மெண்ட். அது எடுத்துக்கின்னு டக்குன்னு என் முன்னாடி வந்துடு ரெட் ஹவுஸில். ரெண்டு வேறு லெவல் ரெண்டு. இதில் டாப்பில் இருக்கிறான். இது வேறு டீம். மாடி மேலே சுற்றிட்டு இருக்கான். ஒன் ஹிட். அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் அடி வந்துச்சு. 3 அடி அவனுக்கு. எதுக்கு நாக் அவுட் ஆக மாட்டான்றான்னு தெரிய மாட்டேன். லைட்டாக பெரிய ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கான். கிட்டத்தட்ட 3 அடி வந்துச்சு அவனுக்கு. எப்படி உயிரோடு இருக்கான்னு தெரிய மாட்டேன். அவனுக்கு என் கையில் தான் நாக் அவுட் ஆகணும்னு இருக்கு. இன்னொரு டீம் வருது. வரட்டும் வரட்டும், மூமெண்ட் கொடுக்காது. அவங்க ஸ்கூலில் ஏறுறாங்க. வரட்டும். அதே ஸ்பாட்டுக்குறேன்.
இரு இரு பார்க்குறேன் பார்க்குறேன். ம். இன்னொருத்தன் இவன். எங்கேருந்து வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஃபீலிங்ஸ் வேற காலி ஆயிடுச்சு. அது பேண்டேஜ் தவிர வேற எதுவும். ஒரே ஒரு நேட்ரா பக்கமான நேட்ரா அது. யாரா அவன்? தெரியலையே எங்கேருந்து வந்தான் என்ன பண்ணுறானுங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சைலண்ட்டாக வந்து போட்டு போயிட்டான். பக்கத்து வீட்டில் இருக்கான். அந்த ரன்னிங் மூமெண்ட் சவுண்டு கேட்குது. ம். மூவ்மெண்ட் கொடுக்காத. இது வேற டீம். ஏய், வேற சொல்கிறான். டெவில் வாரியாப்பா இவன் வேறடா. ப்ரோ பிளேயர்டா. ஏய் கவுண்ட் பாடுறா. லாஸ்ட் ஜோன்டா இது. நம்ம ஓஹோ. பார்க்கவே இல்லடா. எல்லாம் 15டா. நம்ம இருக்கிறது லாஸ்ட் ஜோன்டா. 3 ஜோன் போயிடுச்சுடா. பாவி என்னடா? ஸ்கூலில் கரெக்டாக மாடிக்கிட்டோமா நம்ம. அதனால தான் ஏன்டா இவ்வளோ டஃப்பாக வராங்க ஸ்டார்டிங்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்ம அவங்க கூடலாம் ஃபைட் பண்ணுறதுக்குள்ள 3 ஜோன் போயிடுச்சா? ஐயோ ஐயோ. கீழே போகாத. கீழே இல்லை இதுக்கும் மேலே ஒன்று இருக்குது. ஓ இதுக்கு மேலே ஓப்பன் ஆகுது. மேலுக்கு போகாத. ஓப்பன் ஓப்பன். பா ஆமாம். மூஞ்சி காமிக்காத. ஃபுட் பிரிண்ட் சவுண்ட் கேட்குது கொஞ்சம். இன்னொரு டீம். அவன் தலை தெரியுது ஒரு போடுவானு. எங்க? கரெக்ட் ரைட் சைடில் டாப்லேருந்து ஃபஸ்ட் விண்டோவில் இருக்கான். நேடு. நம்ம எப்படியோ அந்த பில்டிங் ஏறணும். பில்டிங். அந்த 75 ஒரு பில்டிங்கில் பெரிய பில்டிங் இருக்குல்ல ம். அது ஏறினா இவனை முடிச்சிடலாம். அது ஏற அந்த பக்கம்.
போட்டியா அவனை? ம் பேர் வந்துச்சு பாரு, டெவில் வாரியர். இன்னொருத்தன் இருக்கான். அவன் டீம் செத்துட்டாங்க, அவன் டைரக்ட் கில்லு. இது வேற ஆள். எங்க இருக்கிறான்னு பாரு. அவனுக்கு நல்ல ஹிட். அவனுக்கு வேசஸில் கொடுத்துருக்கேன். நம்ம இந்த பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ல போய் ஆகணும். போனா ஏடபிள்யூ முடிக்கும். என்னை கவர் பண்ணுறியா? நான் ஏறிட்டேன் ஆல்ரெடி. எனக்கு ஏடபிள்யூ தெரியா? எடுத்துக்கோ, நான் க்ராஸாக எடுத்துக்கிறேன். எங்கே இருக்கான் அவன் பட்டி? மேலே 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 2 பெட்டி இருக்கு பாரு. எயிட் வேணுமா? இருக்குது எயிட்டு. எனக்கு எயிட் தேவையில்லை. இருக்குது இருக்குது. இன்னும் 2 பாக்ஸ் இருக்கு. குப்பை மாதிரி வச்சுருக்கானுங்களப்பா. இங்கப்பா, இங்க வா இங்க வா. இந்த பக்கம் வந்தால் தானே தெரியும் உனக்கு. இப்போ தானே இங்கே 6 பார்த்தேன். நான் 6 சீட்டியா என்ன ஏஆர் சப்ரஸர் வேணும்டா. ஏஆர் சப்ரஸர் வேணுமா? இல்லை நான் க்ரோஸாக வச்சிருக்கேன். ஆமாம், வேணும் வேணும் வேணும். ஏஆர் சப்ரஸர் வேணும். ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிட்டேன். இப்போ தான்றாங்க எங்கேயோ 6 பார்த்தேன். நான் 6 இல்லையா? அது இருக்கு. எடுத்துட்டேன். ஏடிங் ஒரு இடத்துல இல்லை. ஓகே. கம்பல்சேட்டர் இல்லை யாரு? ஃப்ளாஷ் எடுத்துட்டு கூட. ஃப்ளாஷ் லைட்டர் வரும். நம்ம ஜோனுக்கு போகணும். ஜோனும் ரெட்டு ஊஞ்சிடும். அவன் வண்டி இருக்கா பாரு கீழே. இப்படியெல்லாம் ஓட டைம் வேஸ்ட். ஓ, இங்கே 3 சீட் இருக்கு. ஏய், அவன் வண்டி இருக்குடா. அதெல்லாம் போக முடியுது வா. ஏய், அவன் ஆகு பாடுறான். எவனுக்கே கிளி கொடுக்கல. ஜோனை செத்துறான்டா அவன் ஆகு. என்னடா இப்படியெல்லாம் இருக்கிறாங்க பைத்தியக்காரங்கடா அவன். ஃப்ரண்ட்டில் எனிமி. மேலே கூட இருக்கிறாங்கடா. மச்சான் என்கிட்ட வந்துரு. என்கிட்ட வந்துட்டு செத்துருவேன். என்கிட்ட வந்து செத்துருவேன். சொல்லியிருக்கேன். நான் ஜோனில் இருக்கிறேன். மச்சான் வாரம் சுற்றி வரேன்டா. இப்படியாச்சும் போ பார்த்து. ம். சுற்றி இருக்கிறாங்க.
நான் அடிக்கல. அங்கே நிற்காதே, அடி விழும். நார்த் வெஸ்ட்டில் 2 பேர் இருக்காங்க. நம்ம தான் ஸ்மோக் போடுறாங்க. இப்போ அவனை பார்த்தான்னு அடி விழும். அவன் கையில் ஏடபிள்யூ இருக்கு. சூப்பர். பேச்சு வந்து அவன் சவுண்டு மட்டும் கேட்டுது, மூஞ்சி மட்டும் காமிக்க மாட்டான்றான். பாடுற எல்லாரும் அடிக்கிறான்டா அவன். அவனுக்கு வியூ கரெக்டாக செட் ஆயிடுச்சு. சவுண்டு தெரியுறான், ஆளே தெரிய மாட்டான்டா. ஃப்ரண்ட்டில் இருக்க சின்ன வீட்டுக்கு எறிடுவோமா? பார்த்தேன். போன உடனே அடிப்பான்டா. இவன் நல்ல பிளேயர். இருக்கிறான் பாரு, அவன் நல்ல பிளேயர், ரொம்ப நல்ல பிளேயர் அவன். அந்த வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேரும் ஸ்னைப்பர். ஒன்று எஸ்கேஎஸ். அவன் நாக் அவுட் ஆயிட்டான். அவன் நாக் அவுட் பண்ணியிருக்கான். செம்ம ஹிட்டு அவனுக்கு, வேறு லெவலு. இந்த லாஸ்ட் ஜன்னலில் இருக்கான் பாரு. எந்த லாஸ்ட்டு? அவன் சத்தாண்டா, அவன் என் கையில் இருப்பான். ஏடு. மாடியில் இருக்கானா? மச்சாங்க நேடு போகாத. இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற முடிச்சிருவோமா? அவன் டப்புடா. அவன் கிட்ட போன மொத்தமாக மேட்சே. இப்போ நம்ம ஜோனுக்கு போகணும் வழியில்.
அது என் முன்னாடி இருக்கு, என் முன்னாடி இருக்கான். மாடி மேல கீழே. அது தெரியாது. அவன் ஃபுல்லிட்டு ஃபுல்லிட்டு அவன் ஃபுல்லிட்டு சம்மலிட்டு அவனுக்கு இருக்கிறான். கம்மரோலுக்கு பின்னாடி இருக்கான். ஒன்று ரே பண்ணு, இல்லை அவனை போடு. நீ வெளியே வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. நான் கவர் பண்ணுறேன், பின்னாடி வா. நான் ஒன்றும் பண்ண முடியாது, பின்னாடி வா. அப்படியே இரு, அப்படியே இரு, ஒரு செகண்ட் இரு. நான் ஒத்தனாவது உயிரோட இருக்கேன். அவனை போட்டுருவேன், கண்டிப்பாக போட்டுருவேன். ஆனால் 2 பேர் உயிரோட இருக்கலாம். ஃபுல்லாக பூஸ்ட் பண்ணிக்கோ. நான் பார்த்துட்டேன், ம். இந்த இங்கே இருக்கிறேன். 260 பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எட்டு போடுறான். எத்தனை நேடாத போட்டு தம்பி, அங்கே இல்லை தம்பி. எத்தனை நேடாத போடு. வா, இந்த பக்கம் வரியா, வா. உள்ளே போகாத, அதுதான் ராங். நீ எப்படியாச்சும் வின் பண்ணோம். ம். எங்கே போய் தொலைஞ்சாங்க? கீழே இல்லை, மேலே இருக்கானா? வீட்டுக்குள்ள வந்துட்டானா என்ன? அது வீட்டுக்குள்ள வந்துட்டானா? இல்லடா, காம்பவுண்ட் விளாண்டே இருக்கிறான். வீட்டுக்குள்ள எவன் வந்திருக்கா? வீட்டுக்குள்ள எவனும் இல்லை. ஒரு ஈக்கோஸ் கூட இல்லை பாரு. ஒன்னே இருக்கிறான். இதோ இந்த வீடு இருக்கு பாத்தியா? ம். இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறான். ஏய், ஏய் மச்சான், இங்க கூட இல்லடா. அதுதான் கேட்க, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரில. மச்சான் இப்படி ஹீலிங் போடு, நான் அவ்வளோதான். முடிஞ்சிச்சு. எங்க இருக்கான் பாரு அவன். அந்த நாய் எங்க இருக்கான் பாரு. இவ்வளோ தொலை பண்ணிச்சு, எங்க இருக்கான் அவன்? இவ்வளோ நேரமா. கில்லு கொடுக்காம செத்துட்டான். ஏய், இங்க இருக்கிறான்டா. எங்கே? ஃபிளார் கன்னு. அவன்கிட்ட கூட ஏடபிள்யூ. இங்கடா, இங்கடா. டேய் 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 டேய்.
இங்கே மேப்பில் தெரியாதுப்பா. காம்பவுண்ட் வால்டா. காம்பவுண்ட் வால் எங்கடா டேய்? ஓகே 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 ஓகே. இருக்கிறானா? ஃப்ரெஷ் ஹெல்மெட் வாங்க. அப்பதான் எனக்கு தெரியும். அம்மா நீ அங்கே தானே நின்றுட்டு இருந்தான், அவனை சுட வேண்டியது தானே அவன், எதுக்கு சுடாம விட்டான்? டேய் நான் சுடும்போது அந்த பக்கம் இருந்தான்டா. ம்.